මම අද දවසේ බෙදා ගන්න යන මාතෘකාව நான் இந்த நாளில் பேசப் போகிற தலைப்பு என்னவென்றால் නීරෝගීව ස්වාමින් වහන්සේ තුල ගමන් කිරීම. ஆரோக்கியமாக கர்த்தருக்குள் பயணம் செல்வது. නීරෝගීමත්ව ගමන් කරන්න කියන මොනවද? ஆரோக்கியம் என்றால் என்ன? ඒ කියන්නේ අපේ ශාරීරික නීරෝගීකමද? எங்கள் உடல் ரீதியான ஆரோக்கியமா? නැත්නම් අපේ ආත්මික නීරෝගීකමද? ஆவிக்குரிய ஆரோக்கியமா? මේ ස්වාමින් වහන්සේ තුල ගමන් කරනකොට මේ දෙකම අපිට තියෙන්න ඕනි. கர்த்தருக்குள் நாங்கள் பயணம் செல்லும் பொழுது இது ரெண்டும் எங்களுக்கு தேவையாக இருக்கிறது. ආත්මික නීරෝගීකම ඉතාමත් වැදගත් ස්වාමින් වහන්සේ තුල ගමන් කරද්දී. ஆவிக்குரிய ஆரோக்கியம் முக்கியமாக இருக்கிறது கர்த்தருக்குள் நாங்கள் பயணம் செல்லும் பொழுது. ඒ වගේම තමයි මේ ශාරීරික නීරෝගීකමත් ඕනි ආත්මයන්න් වහන්සේ තුල අපිට ගමන් කරන්නට. මොකද ශාරීරික නීරෝගීකම බලපානවා මේ ආත්මික ජීවිතයට. உடல் ரீதியான ஆரோக்கியமும் பரிசுத்த ஆவியானவருக்குள் நாங்கள் பயணம் செல்லும் பொழுது அதுவும் முக்கியமாக இருக்கிறது. මේ දෙකම අපි සමබරව තියාගන්න ඕනේ. இது ரெண்டும் நாங்கள் சமசமமாக நாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். අපි වචනයකට යමු. நாங்கள் ஒரு வார்த்தையை திருப்போம். මතෙව් மத்தேயு 11 වෙනි පරිච්ඡේදයේ 11ஆம் அதிகாரத்தில் 28 ඉඳලා 30 වෙනකම්. 28 இலிருந்து 30 வரைக்கும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவாயும் என் சுமை இலகுவாயும் இருக்கிறது என்றார். වෙහෙස වන්නා වූ බර උසුලන්නා වූ සියල්ලෙනි මා වෙතට එන්න, මම නුඹලාට සහනය දෙමි. මම සිතින් මෘදුව යටත්ව සිටින බැවින් මාගේ වියගහ නුඹලා පිටටගෙන මාගෙන් ඉගෙන ගන්න. එවිට නුඹලාගේ ආත්මවලට සහනය ලැබේ. මක් නිසාද මාගේ වියගහ පහසුය, මාගේ බරද සැහැල්ලුයයි කීසේක. ආමේන්. මෙතන වෙහෙස වන්නා වූ බර උසුලන්නා වූ සියල්ලෙනි මා වෙතට එන්න, මම නුඹලාට සහනය දෙමි. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்கிறார். මේ වෙහෙස වන්නා වූ බර උසුලන්නා වූ කියන මේ පදය සාමාන්‍යයෙන් வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்கிற இந்த வார்த்தை බොහෝ සුභාරංචි රැස්වීම් වල ප්‍රධාන මාතෘකාවක්ව තිබෙනවා. அநேக சுவிசேஷ கூட்டங்களில் முக்கியமான ஒரு தலைப்பாக இருக்கிறது. නැත්තම් සාමාන්‍යයෙන් අපි පොදුවේ දේශපාලනයක් අලුතෙන් රටකට එනකොට ஒரு அரசியல் புதிதாக ஒரு நாட்டுக்குள் வரும் பொழுது යහපත් රටක් සුපිරිසුදු හෙටක් යන්නේ වගේ මාතෘකාවක් තියාගන්නවා. நல்ல ஒரு நாடு, பரிசுத்தமான ஒரு நாளை என்று ஒரு தலைப்பு வைத்துக் கொள்வார்கள். ඒ වගේ විශේෂ මේක මාතෘකාවක් මේක සුභාරංචි රැස්වීමේදී. அதே போல ஒரு முக்கியமான ஒரு தலைப்பாக இருக்கிறது சுவிசேஷ கூட்டங்களில். මේකේ අලුතෙන් ගැලවීම ලබන්න එන අලුත් මිනිස්සුන්ට මේක මේ මාතෘකාව මේක බලලා මේකට එනවා. புதிதாக ரட்சிக்கப்படுகிற ஜனங்கள் இந்த வார்த்தையை பார்த்துவிட்டு அவர்கள் வருவார்கள். ඔවුන් ඒ වචනය ඔවුන් දකින්නේ නෝටිස් එකේ නැත්තම් මේකේ அந்த ஒரு பத்திரிகையில் அது இந்த தலைப்பை பார்க்கும் பொழுது වෙහෙස වන්නා වූ බර උසුලවන්නා වූ කියන මිනිස්සු කණ්ඩායමක් බොහෝ කොට්ටාස හැමතැනම ඉන්නවා. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற ஜனக்கூட்டம் எல்லா இடத்திலும் இருக்கிறது. ඔවුන් කල්පනා කරනවා ඒ රැස්වීමට එන්න ප්‍රථමයෙන් අපේ වෙහෙස නැත්තම් අපි බර උස්සලා මහන්සියලා වැඩ කරන මිනිස්සු වශයෙන් அவர்கள் யோசிப்பார்கள், நாங்கள் வருத்தப்பட்டு கஷ்டப்பட்டு பாரம் சுமந்து நாங்கள் பிழைக்கிற ஜனங்கள், අපිට දෙවියන් වහන්සේ මෙම ස්ථානයට ගියොත් අපිට යම්කිසි නිදහසක් හම්බෙයි. இந்த இடத்துக்கு நாங்கள் சென்றால் ஏதோ ஒரு ஒரு நன்மை கிடைக்கும் என்று, இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று நினைப்பார்கள். එහෙම නැත්නම් දෙවියන් වහන්සේ මේ දෙවියන් වහන්සේ අපිට මොන හරි මුදල් දෙයි. இல்லையென்றால் இந்த கடவுள் ஏதாவது ஒரு ஒரு உதவியை செய்வார். නැත්නම් අපි මේ කරන රැකියාව අපිට වෙනස් වෙලා අපිට මේ පහසුවෙන් ඉඳගෙන කරන්න පුළුවන් රැකියාවක් හම්බෙයි. இல்லையென்றால் நாங்கள் இந்த கஷ்டப்பட்டு செய்கிற இந்த தொழிலை விட ஒரு இலகுவான ஒரு தொழில் நமக்கு கிடைக்கும். එහෙම කියන හැඟීමක් මේ මිනිස්සු තුලට එනවා. அப்படி ஒரு நினைவு அந்த மனுஷர்கள் வரும். අලුතෙන් එන මිනිස්සු විතර නෙමෙයි අපිත් මමත් පොඩි කාලේ ඉඳලා මේක කල්පනා කරනකොට මේ වචන කියලා යාඥා කරන පාස්ටර්ස්ලා புதிதான ஆட்கள் மட்டும் இல்ல, நானும் சிறிய வயதிலிருந்து இந்த வார்த்தையை சொல்லி ஜெபிக்கும் பொழுது වෙහෙස වන්නා වූ බර උසුලන්නා වූ කෙනෙකුට මම හිතන්නේ මට හැම වෙලේම මැවිලා පේන්නේ வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்று சொல்லும் பொழுது எனக்கு எப்பொழுதுமே அது நினைவில் வரும்.
දහඩිය නළලේ තියෙන දහඩිය මූණේ තියෙන දහඩිය. முகத்தில் இருக்கிற அந்த வேர்வை எனக்கு நினைவில் வரும். ඒත් එක්කම බර කිලෝ 50 මිටියක් කරේ තියාගෙන යන බර තමයි මං හැම වෙලේම ඔලුවට ගන්නෙ. ஒரு 50 கிலோ ஒரு பாரமான ஒரு மூட்டையை அந்த தோளில் வைத்துக் கொண்டு போகிற அந்த நினைவு எனக்கு மனதுக்கு வரும். ඉතින් මෙහෙම වෙහෙසවන්නව බර උසලන්නව අයට ස්වාමින් වහන්සේ ළඟට එන්න කියනවා. இப்படி வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களுக்கு தேவன் அண்டையில் வர சொல்கிறார்கள். උන්වහන්සේ සහනය දෙනවා කියලා කියනවා. அவர் இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்கிறார். එතකොට මං කල්පනා කරනවා එතකොට මේවා ඔක්කොම ආවට පස්සේ ආයෙත් මේ වගේ අපි කරන්න ඕනේ නැද්ද? අපිට දාඩිය දාන්නේ නැද්ද? இப்படி வந்து விட்டால் எங்களுக்கு திருப்பி கஷ்டப்பட தேவையில்லையா? எங்களுக்கு வேறு காதா என்று நான் யோசிப்பேன். ඒ කාරණේ නෙමෙයි මෙහි අන්තර්ගත වෙන්නේ. அந்த விஷயம் அல்ல இதில் இருக்கிறது. මේක ආත්මික ජීවිතයේ තියෙනා වූ බර ගැන මෙහි සඳහන් වෙන්නේ. இது ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆவியில் இருக்கிற அந்த பாரத்தை குறித்து இந்த இடத்தில் பேசுகிறது. මේ ආත්මික ජීවිතයේ තියෙනා වූ වෙහෙස නැත්තම් උසලන්නා වූ යම්කිසි බරක් තිබෙනා වූ බරක් ගැන මෙහි සඳහන් කරනවා. ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிறதான அந்த பாரத்தை பற்றி இந்த இடத்தில் பேசுகிறார். ඊට පස්සේ 29 වෙනි පදේ කියනවා 29ஆம் வார்த்தையில் சொல்கிறார், උන්වහන්සේ நான் මම සිතින් මෘදුව යටත්ව සිටින බැවින් நான் சாந்தமும் மன தாழ்மையுமாய் இருக்கிறேன். මාගේ වියගහ නුඹලා පිටටගෙන என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு මාගෙන් ඉගෙන ගන්න. என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். එවිට නුඹලාගේ ආත්මවලට සහනය ලැබේ. அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். මෙහි කියනවා இந்த இடத்தில் சொல்கிறது, වෙහෙස වෙලා බර උසලවන්නා වූ අයට ස්වාමින් වහන්සේ ළඟට එන්න කියනවා. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களுக்கு தேவன் அண்டையில் வர சொல்கிறார். උන්වහන්සේගේ වියගහක් අපේ පිටට තියෙනවා කියලා කියනවා. அவருடைய நுகத்தை எங்கள் தோளில் மேல் வைக்கிறேன் என்று சொல்கிறார். එතකොට මේ වියගහ කියන්නේ මොනවද? இந்த நுகம் என்றால் என்ன? යම්කිසි බරක්. ஒரு பாரம். නැත්තම් යම්කිසි දණ්ඩක් නැත්තම් ඔය ඔබට දකින්න පුළුවන් ගොන් කරත්ත දැකලා ඇති. நீங்கள் மாட்டு வண்டியில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ஒரு தடி இருக்கும். what is that ගොන් කරත්ත අපි දන්නේ නැහැ කියලා කියන කට්ටියක් අද ඉන්න පුළුවන් අද සමාජයේ. අය කිව්වොත් ඒ තරම් අද වෙනස් ඒවා දැකලා නැති කට්ටිය ඉන්නවා. மாட்டு வண்டி என்றால் என்ன என்று கேட்கிற ஜனக்கூட்டம் இருக்கலாம், அது தெரியாதவர்களும் இருக்கிறார்கள். ඔබ ඒක දැකලා නැත්නම් ඔබට බලා ගන්න පුළුවන් මේ බ්ලැක් වුඩ් උඩට යනකොට හපුතලෙට පැත්තට යන ගොන් කරත්තයක් තියෙනවා. இந்த ரோட்டில் போகும் பொழுது ஹபுத்தலை அருகில் இருக்கிறது ஒரு மாட்டு வண்டி. ඔබට ඒක බලා ගන්න ඕනි නම් කාට හරි දැක ගන්න ඕන නම් යාඥාවර වෙලා ගිහිල්ලා බලන්න ඒක හපුතලෙට යන්න කලින් ඔබට බලා ගන්න පුළුවන් වෙයි. தெரியாதவர்கள் இருந்தால் அந்த இடத்தில் போய் பார்க்கலாம், தெரியாதவர்கள் அதை கண்டு கொள்ளலாம். ඒකේ අර කරත්තේ පිටිපස්සේ බරපට වණ්ඩ පොඩි කෑල්ලක් තියෙනවා. அந்த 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 வண்டியில் பாரம் கொண்டு போக ஒரு சின்ன ஒரு பகுதி இருக்கிறது. ඒකේ දක්වන්නා වූ මිනිසයා ඒ වියගහ දණ්ඩ උඩ තමයි එතන කෑල්ලක් තියෙනවා වාඩි වෙලා ඉන්න. அந்த தடியின் மேல் தான், அந்த நுகத்தின் மேல் தான் அந்த மனுஷன் உட்கார்ந்து அதை ஓட்டுவான். ඒකේ ඒ දණ්ඩෙන් ඇවිල්ලා දෙකක් බෙදෙනවා වියගහක්. ඒකට තමයි වියගහ කියලා කියන්නේ මෙහෙම. அது ரெண்டு பகுதிக்கு அது பிரிந்து இருக்கிறது. அதுக்கு தான் அந்த நுகம் என்று சொல்கிறார். ඒ T shape එකේ තියෙන්නේ. அது ஒரு T எழுத்தின் ஒரு உருவமாக இருக்கிறது. ඒක ගොන්නු දෙන්නෙක් ඉන්නවා. ரெண்டு மாடு இருக்கும். උන්ගේ කරට ඒ ලණු වගේ එක දාලා ඒක තියලා බඳිනවා. அதன் தோளில் அதை வைத்து அதை கட்டி விடுவார்கள். ඒක තමයි වියගහ කියලා කියන්නේ. அதுதான் நுகம் என்று சொல்வார்கள். එතකොට මේ වෙහෙස වෙලා බර උසුලවන්නා වූ අයට ස්වාමින් වහන්සේ ළඟට එන්න කියනවා. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களுக்கு கர்த்தர் அண்டையில் வர சொல்கிறார். උන්වහන්සේ මේ ආකාරයේ වියගහක් ආයේ අපේ කරපිට තියෙනවා. ஒரு நுகத்தை கர்த்தர் திருப்பியும் எங்கள் தோளில் வைக்க போகிறார். එතකොට කොහොමද අපි වෙහෙස වෙලා මහන්සි වෙලා අපේ ආත්මික ජීවිතේ එනකොට උන්වහන්සේ තවත් වියගහක් අපේ කරපිට තිබ්බහම අපිට තවත් අමාරු වෙනවා. நாங்கள் கஷ்டப்பட்டு பாரம் சுமந்து நாங்கள் ஒரு நுகத்தை ஏற்றுக்கொண்டு நாங்கள் போகும் பொழுது இன்னொரு நுகத்தை வைத்தால் எப்படி இருக்கும்? නමුත් උන්වහන්සේ කියනවා ඒකින් අපිට සහනය ලැබෙනවා කියලා. ஆனாலும் கர்த்தர் சொல்கிறார் எங்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று. 30 වෙනි පදේ කියනවා 30வது வார்த்தையில் මක්නිසාද මාගේ වියගහ පහසුය என் நுகம் மெதுவாயும் මාගේ බරද සැහැල්ලුයයි කීසේක. என் சுமை இலகுவாயும் இருக்கும் என்றார். එතකොට උන්වහන්සේ කියනවා උන්වහන්සේ අපේ ආත්මවලට ඒ වියගහ ඊටමත් පහසුයි කියලා කියනවා. அப்பொழுது அந்த நுகம் எங்கள் ஆத்மாவுக்கு மெதுவாக இருக்கும் என்று தேவன் சொல்கிறார். එතකොට මේ අපේ ආත්මවල எங்கள் ஆவியில் දැන් මේ තියෙනවා වෙහෙස වෙන්නා වූ බර උසලන්නා වූ කියන කොටසේ අපේ ආත්මයේ යම්කිසි බරක් තියෙනවා.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் என்று சொல்லும் பொழுது எங்கள் ஆவியில் ஒரு பாரம் இருக்கிறது. ඒ බර අරගෙන ස්වාමින් වහන්සේ ළඟට එන්න කියනවා. அந்த பாரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தரன்றையில் வர சொல்லுகிறார். උන්වහන්සේ ඒක අරගෙන උන්වහන්සේගේ විය ගහ නැත්තම් උන්වහන්සේගේ යම්කිසි බරක් අපිට දෙන්න යනවා. அந்த பாரத்தை தேவன் ஏற்றுக்கொண்டு அவருடைய ஒரு நுகத்தை எங்களுக்கு கொடுக்க போகிறார். නමුත් අපේ ආත්මවල දැනට තියෙන බරට වඩා ඒ බර අපිට සැහැල්ලුයි කියලා කියනවා. எங்கள் ஆத்மாவில் ஆவியில் அந்த இருக்கிற அந்த பாரத்தை விட அந்த நுகம் இலகுவாக மெதுவாக இருக்கும் என்று சொல்கிறார். අපි බලමු ඒ වියගහ කියන්නේ ඒ උන්වහන්සේගේ බර නැමැති වියගහ කියන්නේ මොනවද කියලා අපි ඉස්සරහට බලන්න යනවා. அந்த நுகம் அவருடைய நுகம் எப்படியானது என்று நாங்கள் பார்க்க போகிறோம். දැන් මේ වෙනකොට අපි උසලගෙන ඉන්නා වූ වියගහ නැත්තම් බර මොන වගේද කියලා අපි බලන්න යනවා. இப்பொழுது நாங்கள் சுமந்து கொண்டிருக்கிற அந்த நுகம் எப்படியாப்பட்டது என்று நாங்கள் பார்க்க போகிறோம். 2 தீமோத்தி 2 தீமோத்தி 3 3ஆம் அதிகாரத்தில் 1 ඉඳලා 5 වෙනකම් 1 5 வரைக்கும். மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக. எப்படி எனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தையுள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மார்களுக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறியாதவர்களாயும் பரிசுத்தம் இல்லாதவர்களாயும் சுபாவ அன்பு இல்லாதவர்களாயும் இணங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சையடக்கம் இல்லாதவர்களாயும் கொடுமையுள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரம் உள்ளவர்களாயும் இருமாப்பு உள்ளவர்களாயும் தேவ பிரியராயிராமல் சுகபோக பிரியராயும் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பெலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை நீ விட்டு விலகு. නමුත් අන්තිම දවස්වලදී අන්තරා සහිත කාලවල පැමිණෙන බව දැනගන්න. මක්නිසාද මිනිසයෝ තමුන්ටම ප්‍රේම කරන්නවව, මුදලට ප්‍රේම කරන්නවව, පාරට්ටු කරගන්නවව, උදාරම්කාරයෝව, අපහාස කරන්නවව, මව්පියන්ට අකීකරුවන්නවව, ස්තුතිවන්ත නොවන්නවව, අභක්තිකයෝව, ජන්ම ස්නේහ නැත්තෝව, සමාදාන නොවන්නවව, කේලම් කියන්නවව, තෘෂ්ණාව මැඩපවත්වා නොගන්නවව, ක්‍රූරයෝව, යහපතට ප්‍රේම කරන්නවව, ද්‍රෝහියෝව, හිතුවක්කාරයෝව, අහංකාරයෝව, දෙවියන් වහන්සේට වඩා සැපසෙල්ලමට ප්‍රේම කරන්නවව, දේව භක්තියේ වේසය දරන නොමුතෙහි බලය එපා කළ අයව සිටිනෝය. එබඳු අයගෙන් අහක් වෙන්න. එතකොට දැන් මේ පදේ කියන්නේ පවුලතුමා තීමෝති සභාවට මේක ලියන්නේ. பவுல் அடியார் தீமோத்தி சபைக்கு இதை எழுதுகிறார். මේක ආත්මික ජීවිතය ගත කරන මනුෂ්‍යයන් තුළ තිබෙනා වූ යම්කිසි බරක්. ஆவிக்குரிய வாழ்க்கையில் வாழ்கிற ஒரு மனிதர்களுக்கு இருக்கிற ஒரு பாரம். අපි නැත්තම් අපි කියනවා නිරෝගීව ස්වාමින් වහන්සේ තුල ගමන් කිරීම කියන මාතෘකාව ගත්තොත් ஆரோக்கியமாய் கர்த்தருக்குள் பயணம் செல்வது என்கிற தலைப்பை எடுத்துக்கொண்டால் මේ ආත්මික මනුෂ්‍යයා තුල තියෙන මේ රෝග ලක්ෂණ ஆவிக்குரிய மனிதர்களில் இருக்கிற நோய்கள் ඒක රෝග කියලා අපිට කියන්න පුළුවන්. நோய்கள் என்று சொல்லலாம். මේක පළවෙනි මේ තියෙන ගැටලුව ගත්තොත් முதலில் இருக்கிற நோய் எது என்று பார்த்தால் මනුෂ්‍ය තමන්ටම ප්‍රේම කරගන්නවා. மனுஷர்கள் தற்பிரியராயும் ඒ කියන්නේ ආත්මාර්ථකාමී சுயநலவாதிகளாக ඒක මුදලට ප්‍රේම කරන්නෝ කියලා කියනවා. பணப்பிரியராயும் என்று சொல்கிறார். ඔබ දන්නවා මුදල් වෙනුවෙන් ඒකට ඕන දෙයක් කරන්න ලෑස්ති. பணத்துக்காக எது வேணாலும் செய்ய ஆயத்தமாக இருக்கிறார்கள். මුදල් ඒකට වැදගත්. பணம் முக்கியமாக இருக்கிறது. දෙවියන් වහන්සේගේ වචනයට වඩා මුදලට ප්‍රථම ස්ථානය දෙන්න සමහර මිනිස්සු ඉන්නවා. கர்த்தருடைய வார்த்தையை விட பணத்துக்கு முதலிடம் கொடுப்பார்கள். පාරට්ටු කරගන්නව. வீம்புக்காரர்களாயும் තමන් ගැන තමන් පාරට්ටු කරගන්නවා. அவர்களை பாராட்டிக் கொள்வார்கள். ඒක හොඳ හෝ නරක හෝ ඔවුන් කරගත්ත දේ ඔවුන් පාරට්ටු කරගන්නවා. அது நல்லதோ கெட்டதோ அவர்கள் எதை செய்கிறார்களோ அதை பாராட்டிக் கொள்வார்கள். ඊළඟට කියන උදාරම්කාරයෝව. அகந்தை உள்ளவர்களாயும். උදාරම් කියන්නේ තමන් ගැන නිකන් මහ ලොකු මොකද්ද පම්පොරි ගහනවා කියන්නේ. அகந்தை என்றால் நான் பெரியவன் என்று பெரியத்தனம் கதைப்பது. අපහාස කරන්නව. தூஷிக்கிறவர்களாயும். ඒ කියන්නේ යම්කිසි කෙනෙක්ව අපහාසයට ලක් කරනවා. மற்றவர்களை அவமானப்படுத்துவது. ඒක හොඳ හෝ නරක හෝ ආකාරයෙන් මොකක් හරි තියෙන මොකක් හරි යම්කිසි කාරණයක් කරනකොටගෙන උන් අපහාසයට ලක් කරන්න උන් බලාගෙන ඉන්නවා. இந்த மாதிரி ஒரு விஷயமாக இருந்தாலும் மற்றவர்களை தூஷிப்பார்கள். මව්පියන්ට අකීකරුවන්නව. தாய் தகப்பன்மார்களுக்கு கீழ்ப்படியாதவர்களாயும். ස්තුතිවන්ත නොවන්නව. நன்றி அறியாதவர்களாயும். ස්තුතිවන්ත නොවන්නෝ කියන්නේ ඒක දෙවියන් වහන්සේටත් ඔවුන් ස්තුතිවන්ත වෙන්නේ නැහැ. தேவனுக்கும் அவர்கள் நன்றி இல்லாதவர்களாக இருப்பார்கள். තම අවට ඉන්න සමාජයේ මිනිසුන්ටත් ඔවුන් ස්තුතිවන්ත වන්නේ නැහැ. சுற்றி வர இருக்கிற ஜனங்களுக்கும் நன்றி இல்லாதவர்களாக இருப்பார்கள். අභක්තිකයෝව. பரிசுத்தம் இல்லாதவர்களாயும். ජන්ම ස්නේහ නැත්තෝව. சுபாவ அன்பு இல்லாதவர்களாயும். ජන්ම ස්නේහ නැහැ කියන්නේ
சுபாவ அன்பு இல்லாதவர்களாய் என்று சொன்னால் මානුෂිකත්වයක් ඔවුන්ට තුල නැහැ. ඒ කියන්නේ හියුමැනිටි එකක් නැහැ. மனித தன்மை அவர்கள் வாழ்க்கையில் இல்லை. ඒ කියන්නේ තිරිසනුන් වගේ. ඒ කියන්නේ කිසිම නැහැ මේක මේ විදියට බලන්න ඕනි කියන හැඟීමක් දැන් නැති වෙලා තියෙනවා. மனித தன்மையாக பார்க்காமல் மிருக தன்மையாக நடந்து கொள்வதுதான் அந்த சுபாவ அன்பில்லாதவர்களாய் என்று சொல்கிறார்கள். සමාදාන නොවන්නෝව. இணங்காதவர்களாய். මොකක් හරි ගැටලුවක් ආවට පස්සේ ඒක යම්කිසි සමාදානයක් තියෙන තැන වුණත් ඔවුන් සමාදානයට එන්නේ නැහැ. ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும் பொழுது அந்த இடத்தில் சமாதானம் இருந்தாலும் அவர்கள் இணங்காமல் இருப்பார்கள். කේලම් කියන්නෝව. அவதூறு செய்கிறவர்களாயும். කේලම් කියන එක ගැන ඔබ දන්නව ඇති. அவதூறு என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியும். තෘෂ්ණාව මැඩ පවත්වා නොගන්නෝව. இச்சை அடக்கம் இல்லாதவர்களாயும். මාංශික තෘෂ්ණාවන් විවිධ තෘෂ්ණාවන් තියෙනවා. ஒவ்வொரு இச்சைகள் இருக்கிறது. ආහාර වේවා යම්කිසි බඩුවකට වේවා මුදලට වේවා ඔය කියන හැම දෙයකටම තියෙන තෘෂ්ණාව. ஒரு சாப்பாடாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், ஒவ்வொரு விஷயங்களுக்காக இருக்கிற இச்சை. ක්‍රූරයෝව. கொடுமையுள்ளவர்களாயும். ඒක ඉතාමත් ක්‍රූර. ඒ කියන්නේ ඡණ්ඩ ප්‍රචණ්ඩත්වය කියලා කියන්නේ ක්‍රූරත්වය කියන්නේ. அவர்கள் ஒரு கொடுமையுள்ளவர்களாக அவர்கள் இருப்பார்கள். යහපතට ප්‍රේම කරන්නේ නැති. நல்லோரை பகைக்கிறவர்களாயும். යහපතට ප්‍රේම කරන්නේ නැහැ කියන්නේ මොන යහපතක් හෝ මොන හොඳ දෙයක් තිබුණත් ඒකට කැමති නැහැ. ඒකට අදාළ ඒකට ආදාළ කරගන්නේ නැහැ ඒක. ஒரு நல்ல ஒரு விஷயம் இருந்தால் அதற்கு அவர்கள் விருப்பப்படாமல் அதை பகைப்பார்கள். ද්‍රෝහියෝව. துரோகிகளாயும். ඒ කියන්නේ මිනිස්සෙක්ව ඔහුට විරුද්ධව ද්‍රෝහි වෙනවා. ඔහුට යම්කිසි විශ්වාසවන්ත මිනිසෙක්ට ද්‍රෝහි වීම. ஒரு நம்பிக்கையான ஒரு மனிதருக்கு துரோகியாக மாறுவது. හිතුවක්කාරයෝව. துணிகரம் உள்ளவர்களாயும். ඔවුන්ට හිතිචිතිච්ච ආකාරයෙන් වැඩ කරන්නේ යම්කිසි නියමයක් අනුව ඔවුන් වැඩ කරන්නේ නැහැ. அவர்கள் ஒரு நியமத்தின்படி நடக்காமல் அவர்களுக்கு நினைத்தபடி அவர்கள் நடப்பார்கள். අහංකාරයෝව. இருமாப்புள்ளவர்களாயும். දෙවියන් වහන්සේට වඩා සැපසෙල්ලමට ප්‍රේම කරන්නෝව. தேவ பிரியராய் இராமல் சுகபோக பிரியராயும். ඒ වගේම අන්තිමට පස්වෙනි පදේ කියන දේව භක්තිය වේසය දරන නමුත් එහි බලය එපා කළ අයව සිටින්නෝය. தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பெலனை மறைக்கிறவர்களாயும் இருப்பார்கள். මේක තමයි අර ඔළුවේ තියෙන ඔළුවේ මොලේ ළඟම තියෙන කැන්සර් එකක් වගේ මේක. இது வந்து ஒரு மூளை கிட்ட இருக்கிற ஒரு கேன்சர் புற்றுநோயை போல ஒரு விஷயம். දේව භක්තිය වේසය දරන නමුත් එහි බලය එපා කළ අයව. தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பெலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள் என்றார். දැන් මෙහි සඳහන් කරන මේ ආත්මික මනුෂ්‍යයා තුල තිබෙනා වූ රෝගයන්. ஆவிக்குரிய மனிதருக்குள் இருக்கிற அந்த ஆவியில் இருக்கிற வியாதிகள், நோய்கள். මේක තමයි තියෙන බර. இதுதான் இருக்கிற பாரம். මේ තුලින් ආත්මික මනුෂ්‍යයා වෙහෙසටපත් වෙනවා. இது இந்த நோய்களுக்குள் அந்த ஆவிக்குரிய மனிதன் கஷ்டமாக இருப்பான். එතකොට මේ ආත්මික මනුෂ්‍යයා තුල දෙවියන් වහන්සේ තුල ගමන් කරන දෙවියන් වහන්සේ තුල විශ්වාස කරන උන්වහන්සේගේ වචන අනුව ගමන් කරන මනුෂ්‍යයා තුල මේ දේවල් තියෙනවා කියලා කියනවා. இந்த கர்த்தருக்குள் நடக்கிற அந்த ஆவிக்குரிய மனிதனுக்குள் இந்த மாதிரி இவ்வாறான காரியங்கள் இருக்கிறது என்று சொல்கிறார். මේ මනුෂ්‍යයා තුල විතර නෙමෙයි සියලුම මනුෂ්‍යයන් තුල තියෙනවා. எல்லா மனுஷருக்குள்ளும் இருக்கிறது. ඒක තමයි බර උසුලනා වූ සියල්ලෙනි කියලා කියන්නේ. கஷ்டப்படுகிறவர்களே என்று சொல்கிறார். සියල්ලෙනි කියලා මේ කමාවක් දාලා තියෙනවා. எல்லாருக்காகவும் அந்த வார்த்தை சொல்கிறார். එතකොට මේ හැම මනුෂ්‍යයා තුලම තිබෙනවා. எல்லா மனுஷருக்குள்ளும் இருக்கிறது. විශේෂයෙන් මේ ආත්මික මනුෂ්‍යයා තුලත් මේ සභාවට මේක ලියන්නේ මේ ආකාර කාරණයන් ඔහු තුල තිබෙනවා. இந்த சபைக்கு எழுதுகிற இந்த வார்த்தைகளில் இந்த ஆவிக்குரிய மனிதருக்குள்ளும் இது இருக்கிறது. මේක ආත්මික මනුෂ්‍යයාට තිබෙනා වූ විශාල වෙහෙසක් නැත්නම් මහන්සියක් නැත්නම් වියගහක්. இது பெரிதான ஆவிக்குரிய மனிதனுக்குள் இருக்கிற ஒரு பெரிதான ஒரு நுகமாக இருக்கிறது. එතකොට මේක අරගෙන එන්න කියනවා ස්වාමින් වහන්සේ ළඟට. இதை எடுத்துக்கொண்டு கர்த்தருக்கு அண்டை வர சொல்கிறார். උන්වහන්සේ සහනය දෙන්න යනවා. அவர் விடுதலை கொடுக்க போகிறார். එතකොට උන්වහන්සේ සහනය දෙන්න යන්නේ කොහොමද? அவர் எப்படி இளைப்பாறுதல் கொடுக்க போகிறார்? උන්වහන්සේගේ තියෙනා වූ වියගහ අප පිටට දෙන්න යනවා. அவருடைய நுகத்தை எங்கள் மேல் வைக்க போகிறார். ඒ වියගහ අරගෙන ඉගෙන ගන්නට කියලා කියනවා. அந்த நுகத்தை எடுத்துக்கொண்டு அதை கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். එතකොට අපේ ආත්ම වලට සහනය ලැබෙන්න යනවා. அப்பொழுது எங்கள் ஆவிக்கு அந்த ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்க போகிறது. එතකොට මෙම ස්ථානයේ කියනවා වියගහ මොනවද? இந்த இடத்தில் சொல்கிற நுகம் என்ன? ආත්මයන්න් වහන්සේ නැමැති වියගහ. ஆவியானவர் என்கிற அந்த நுகம். ශුද්ධාත්මයන් වහන්සේ කියන වියගහ අප පිට තිබ්බහම ஆவியானவர் என்ற அந்த நுகத்தை எங்கள் மேல் வைக்கும் பொழுது ඒක ඊටමත් සැහැල්ලුයි කියනවා. அது மிகவும் மெதுவாக இருக்கும். ඒක අප පිටටගෙන
அது எங்கள் மேல் எடுத்துக்கொண்டு ඒකින් ඉගෙන ගන්නට කියලා කියනවා. அதில் கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். ඒ කියන්නේ ශුද්ධාත්මයන් වහන්සේ අප තුළට ආවට පස්සේ අපිට ඒව උගන්වනවා. பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள் வரும் பொழுது அவர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். එතකොට අපේ මේ තියෙනා වූ අපි දැන් 2 තීමෝති 3 1 ඉඳලා 5 වෙනකන් කියවපු ප්‍රශ්න 2 தீமோத்தி 3ஆம் அதிகாரத்தில் 1 5 வரைக்கும் நாங்கள் பார்த்த அந்த பிரச்சனைகள் නැත්නම් මේ ආත්මික ජීවිතයේ තිබෙනා වූ යම්කිසි වෙහෙසකාරී තත්වයන් ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிறதான கஷ்டமான காரியங்கள் ඒව තියාගෙන මේ ආත්මික ජීවිතේ ගමන් කරන්න බෑ. அதை வைத்துக்கொண்டு ஆவிக்குரிய வாழ்க்கையில் பயணம் செய்ய முடியாது. ඒව අරගෙන ඇවිල්ලා මෙම ස්ථානයේ උන්වහන්සේගේ පාදපාමුල තියන්න කියනවා. அவை எல்லாவற்றையும் கொண்டு வந்து கர்த்தருடைய பாதப்படியில் வைக்க சொல்கிறார். මේ ශුද්ධාත්මයන් වහන්සේ නැමැති වියගහ උන්වහන්සේ අප පිට තියන්න යනවා ඊට පස්සේ. பரிசுத்த ஆவியானவர் என்கின்ற அந்த நுகத்தை அவர் தேவன் எங்கள் மீது வைக்க போகிறார். අපි ගිය සතියේ බැලුවා ශබ්ද කියන මාතෘකාව. நாங்கள் போன வாரத்தில் சத்தம் என்கிற தலைப்பில் நாங்கள் பார்த்தோம். ඒකේ අපේ පාපයන් අපි උන්වහන්සේ මත තියලා අපි පසුතැවිලි වෙලා ඒකෙන් අහක් වෙන්න ඕනේ. நாங்கள் தேவன் மீது அந்த பாவங்கள் அனைத்தையும் நாங்கள் வைத்துவிட்டு அதிலிருந்து நாங்கள் வெளியேற வேண்டும். එතකොට තමයි ශුද්ධාත්මයන් වහන්සේ නැමැති වියගහ උන්වහන්සේ අප පිටට දෙන්න අපිව பூர்ண වෙන්නේ. அப்பொழுதுதான் அந்த பரிசுத்த ஆவியானவர் என்கின்ற அந்த நுகத்தை எங்கள் மீது கொடுத்து நாங்கள் பரிபூர்ணம் அடைவோம். නැත්නම් මෙච්චර ලෙඩ ගොඩක් මේ ආත්මික මනුස්සයා තුළ තියාගත්තොත් இல்லை என்றால் இவ்வளவு நோய்கள் வியாதிகள் ஆவிக்குரிய மனிதனுக்குள் வைத்துக்கொண்டு ශුද්ධාත්මයන් වහන්සේට එන්ට බැරි වෙනවා. பரிசுத்த ஆவியானவருக்கு அந்த எங்கள் மேல் ஆளுகை செய்ய முடியாமல் போய்விடும். එතකොට අපි ශුද්ධාත්මයන් වහන්සේගේ මොකද්ද වියගහ කියලා බැලුවොත් பரிசுத்த ஆவியானவரின் நுகம் என்னவென்று பார்த்தால் දැන් අපේ වියගස් ටික බැලුවා අපි ලෙඩ ටික බැලුවා. எங்களுடைய நுகம் எவ்வாறானது என்று நாங்கள் பார்த்தோம். මේ රෝගයන් වලට උන්වහන්සේ දෙනා වූ විසඳුම් මොනවද කියලා අපි බලන්න යනවා. இந்த நோய்களுக்கு அவர் தேவன் எங்களுக்கு கொடுக்கிறதான அந்த விடுதலை எவ்வாறானது என்று நாங்கள் பார்க்க போகிறோம். ගලාති 5 கலாத்தி 5ஆம் அதிகாரத்தில் ஆவியின் கனியோ அன்பு சந்தோஷம் சமாதானம் நீடிய பொறுமை தயவு நற்குணம் விசுவாசம் නිමුත් ආත්මයන් වහන්සේගේ ඵල නම් ප්‍රේමය, ප්‍රීතිය, සමාදානය, විසිලිවන්තකම, කරුණාවන්තකම, යහපත්කම, විශ්වාසකම, මෘදුකම, පමණ දැන ක්‍රියා කිරීම යන මේවාය. මෙබඳු දෙයට විරුද්ධ විවස්ථාවක් නැත. එතකොට අපේ වියගහ, අපේ ගැටලු, අපේ ප්‍රශ්න ගැන අපි කතා කරා දැන්. நாங்கள் எங்களுடைய நுகத்தை பற்றி நாங்கள் பார்த்தோம். ඒවා ස්වාමින් වහන්සේගේ පාදපාමුල තියලා அவை எல்லாவற்றையும் கர்த்தருடைய பாதப்படியில் நாங்கள் வைத்துவிட்டு උන්වහන්සේගේ වියගහ නැත්නම් ශුද්ධාත්මයන් වහන්සේ නැමැති වියගහ අප පිටට ගත්තට පස්සේ அந்த பரிசுத்த ஆவியானவர் என்கிற அந்த நுகத்தை நாங்கள் எங்கள் மீது எடுத்துக்கொண்ட பொழுது මෙන්න මේ ආකාර දීමනාවන් අපිට ලැබෙනවා. இவ்வாறான காரியங்கள் எங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். ඒක දීමනාවක් කියන්නේ යම්කිසි ශුද්ධාත්මයන් වහන්සේගේ මඟ පෙන්වීම. பரிசுத்த ஆவியானவரின் கனிகள். එතකොට ප්‍රේමය ඒකේ තියෙනවා. அதில் அன்பு இருக்கிறது. ප්‍රීතිය, சந்தோஷம், සමාදානය, சமாதானம், ඉවසිලිවන්තකම, நீடிய பொறுமை, කරුණාවන්තකම, தயவு, යහපත්කම, நற்குணம், විශ්වාසකම, விசுவாசம், මෘදුකම, சாந்தம், පමණ දැන ක්‍රියා කිරීම இச்சை அடக்கம் යන මේවා කියලා කියනවා. அவைகள் என்று சொல்கிறது. එතකොට අපේ මානසික ජීවිතේ නැත්නම් මේ ලෞකික ජීවිතේ පමණ දැන ක්‍රියා කරොත් நாங்கள் இச்சை அடக்கமாக நாங்கள் எங்கள் உலக வாழ்க்கையில் நாங்கள் வாழ்ந்தால் බොහෝ ප්‍රශ්නවලට විසඳුම් ලැබෙනවා. அநேக பிரச்சனைகளுக்கு எங்களுக்கு விடுதலை கிடைக்கும். එතකොට ඒ එක දේ අපි හරියට කරගෙන ගියොත් අපේ ආත්මික ජීවිතයටත් විසඳුම් ලැබෙනවා, මානසික ජීවිතයටත් විසඳුම් ලැබෙනවා. அந்த ஒரு காரியத்தை நாங்கள் சரியாக செய்து கொண்டு போனால் நாங்கள் எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் நாங்கள் உலக ரீதியான சரீர வாழ்க்கைக்கும் விடுதலை கிடைக்கும். ඒ එකකින් එච්චර ලොකු නිදහසක් අපිට ලැබෙනවා නම් அது ஒரு விஷயத்தில் எங்களுக்கு அவ்வளவு பெரிய ஒரு விடுதலை கிடைக்குமானால் එතකොට මේ ප්‍රේමය, ප්‍රීතිය, සමාදානය, විසිලිවන්තකම කියන හැම කාරණයක් තුලින්ම ශුද්ධාත්මයන් වහන්සේ අපව මෙහෙවන්ට යනවා. இந்த அன்பு சந்தோஷம் சமாதானம் நீடிய பொறுமை தயவு என்கிற இந்த எல்லா கனிகளிலும் தேவன் எங்களை வழிநடத்த போகிறார். අපි මේ ලෝකේ තනියෙන් ජීවත් වුණොත් මේ ගැටලු එන්නේ නැහැ. நாங்கள் தனியாக இந்த உலகத்தில் வாழ்ந்தால் இந்த பிரச்சனைகள் வராது. මේ ප්‍රශ්නේ එන්නේ තව මිනිසෙක්ට විරුද්ධව නැත්නම් යම්කිසි කාරණයක් කිරීම තුලින් තමයි මේ කාරණයන් හටගන්නේ. இந்த பிரச்சனைகள் வாரது எப்படி என்றால் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு விரோதமாக நடந்து கொள்ளும் பொழுதுதான் பிரச்சனைகள் ஏற்படும். මේ ලෝකේ එක මිනිසෙක්ව විතරක් තනියෙන් කැඳවලා තිබුණා නම් මේ ප්‍රශ්න වලට මුහුණ දෙන්න අවශ්‍ය නැහැ. ஒரு மனிதனை மாத்திரம் அழைத்திருந்தால் இந்த பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க தேவையில்லை. ඒත් එක්කම මේ ප්‍රශ්න අපේ ජීවිතයට එන්නේ අප විසින් අපි කරගන්න යම්කිසි කාරණයක්. இந்த பிரச்சனைகள் எல்லாம் நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் நாங்களே தேடிக்கொள்வதுதான்.
දැන් අපි කරත්තේ කියන කතන්දරේ බැලුවට පස්සේ நாங்கள் மாட்டு வண்டி பற்றி பார்த்தோம். ඒ ගොන්නු දෙන්න ඉන්නවා. ரெண்டு மாடும் ரெண்டு பக்கம் இருக்கும். අපි විසින් පටවන බර විතරයි ඕන් ගන්න. ඕන් ඇවිල්ලා වෙනම පිටිපසට ඇවිල්ලා ලෝඩ් කරලා ආයෙ ගිහලා වියගහ තියාගන්නේ නැහැ. நாங்கள் சுமத்திர பாரத்தை மாத்திரம் தான் அந்த மாட்டு வண்டியில் அது ஏற்றுக்கொள்ளும். மற்றபடி அந்த மாடே போய் அந்த பாரத்தை போட்டு அதை அந்த நுகத்தை தோளில் வைத்துக் கொள்ளாது. නමුත් අපි ඇවිල්ලා විශේෂිත වූ මනුෂ්‍යයන්. ஆனாலும் நாங்கள் வந்து விசேஷித்தமான மனிதர்களாக இருக்கிறோம். අපි මොනවද කරන්නේ? පිටිපසට ගිහලා ලෝඩ් කරනවා. ඔක්කොම ඕනි එකයි එපා එකයි ඔක්කොම ලෝඩ් කරනවා. நாங்கள் என்ன செய்கிறோம்? நாங்கள் தேவையானது தேவையில்லாதது அனைத்தையும் நாங்கள் பாரத்தை போட்டுக்கொண்டு நாங்கள் சுமந்து கொண்டு போகிறோம். ඇයි අපිට අත් දෙකක් තියෙනවනේ? நமக்கு கை இருக்கிறது தானே. හරකට එහෙම පටවන්න බෑ. மாடுக்கு அப்படி சுமத்தி கொள்ள இயலாது. ඊට පස්සේ ගිහලා ඒ වියගහ තියා ගන්නවා. நாங்கள் அதுக்கு அப்புறம் போயிட்டு நாங்கள் அந்த நுகத்தை வைத்துக் கொள்வோம். ඒක වියගහ අරගෙන යන ගමන් තව ටිකක් අපිට හිතෙනවා නෑ මේ තව ටිකක් ගමු පිටිපසට ලෝඩ් කරමු. තවත් අපි පිටිපසට ගිහලා ලෝඩ් කරනවා. நாங்கள் அந்த நுகத்தை ஏற்றுக்கொண்டு போகும் பொழுது இந்த பாரம் பத்தாமல் திருப்பியும் நாங்கள் போய் பாரங்களை நாங்கள் போட்டுக்கொண்டு திருப்பி அந்த நுகத்தை எடுத்து வைத்துக்கொண்டு நாங்கள் போய் கொண்டு இருப்போம். මේක තමයි අපි විසින්ම කරගන්නා වූ අපේ තියෙන රෝගකාරී තත්ත්වයන් මේ ආත්මික ජීවිත තුළ. இதுதான் நாங்களே தேடிக்கொள்கிற அந்த நோய்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில். ඒ වගේම තමයි යක්ෂයාත් මේ ආත්මික මනුස්සයාට යම්කිසි විවිධ හේතු කාරණාවන් රිංගවන්න හදනවා. ஆவிக்குரிய மனிதனுக்கு பிசாசானவனும் ஒவ்வொரு விதமான காரியங்களை புகுத்துவான். ඒකට ලෝඩ් කරන්න හදනකොට අපි අනුමැතිය දුන්නොත් විතරයි යක්ෂයාට ඒකට ලෝඩ් කරන්න පුළුවන්. நாங்கள் அனுமதி கொடுத்தால் மாத்திரம்தான் பிசாசானவனுக்கு அந்த எங்கள் மேல் பாரத்தை வைக்க முடியும். නැත්නම් ඒ හරක් දෙන්නට කටක් නැහැ මුකුත් කරගන්න බෑ අර මිනිස්සයා දෙන බර ඔක්කොම අදින්න වෙනවා. அந்த மாடுக்கு வாய் இல்லை, பேச முடியாது. மனிதன் கொடுக்கிற எல்லா பாரத்தையும் சுமந்து கொண்டு போக வேண்டும். නමුත් අපිට එහෙම නැහැ. අපි අනුමත කරොත් විතරයි ඒ ලෝඩ් එක පිටිපස්සට ලෝඩ් වෙන්නේ. ஆனாலும் மனிதனுக்கு அப்படி இல்ல. அவன் அனுமதித்தால் மாத்திரம்தான் அந்த பாரம் வைக்கப்படும். එතකොට මේ අපේ ආත්මික ජීවිතේ විනාශ කරගන්නේ අපි ගන්න තීරණ නැත්නම් අපි විසින්ම අපි කරගන්නා වූ කාරණයන් තුලින්. அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை அழித்துக் கொள்வது நாங்கள் தெரிவு செய்கிற காரியங்கள். ඒකට මේ ආත්මික ජීවිත තුල තියෙන මේ රෝගයන් අපිට අදාළ කරගන්න නැතුව අපිට ගමන් කරන්න පුළුවන්. இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிறதான இந்த நோய்களை எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் தொடர்பு படுத்திக் கொள்ளாமல் நாங்கள் வாழ முடியும். එතකොට ශුද්ධාත්මයන් වහන්සේ අප තුලට ඇවිල්ලා பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள் வந்து මේ කියන සියලුම යහපත් ඵලවලින් අපිව පූර්ණ කරලා இந்த எல்லா ஆவிக்குரிய கனிகளிலும் எங்களை நிறைத்து අපිව සැහැල්ලු කරන්නට යනවා. எங்களை இலகுவாக்க போகிறார். ඒ බර අපිට නිකන් පුළුන් රොදක් නැත්නම් පිහාට්ටක් අපේ පිට තියනවා වගේ. அந்த நுகம் வந்து எங்களுக்கு மிதுவாக இருக்கும். ඒක අපි උදාහරණයක් විදිහට ගත්තොත් රාජාලියෙක්ව ගන්න පුළුවන්. நாங்கள் ஒரு உதாரணத்துக்கு ஒரு කලගය எடுத்துக்கொள்ளலாம். ඌගේ පිට කිසිම බරක් නැහැ. ඌ අත් දෙක අත්තටු විහිද්දට පස්සේ ඌගේ මේ හුලං වල තියෙන ආධාරකය කරනකොටගෙන ඌ අත්තටු පිහාටු ගහන්න නැතුව ඌට වැඩි වෙලාවක් රැඳිලා ඉන්න පුළුවන් මේ අවකාශයේ. அதின் மேல் ஒரு பாரமும் இல்லை. அது சிறகை விரித்த பிறகு சிறகை அடிக்காமல் அதுக்கு நிறைய நேரம் அந்த வானத்திலே சுத்தி சுத்தி வர முடியும். එච්චර බර සතෙක්ට සැහැල්ලුවෙන් ඉන්න පුළුවන්. அவ்வளவு பெரிய ஒரு பாரமான அந்த குருவிக்கு அது இலகுவாக அது மெதுவாக பறந்து கொண்டிருக்கும். උඩ පාවෙන සතෙක්ට මොන බරක්ද? மேல அந்த மிதந்து கொண்டிருக்கிற ஒரு மிருகத்துக்கு ஒரு என்ன பாரம்? හැම දෙයක්ම පහසුයි. எல்லாம் இலகுவாக இருக்கும். ඒ වගේම තමයි ශුද්ධාත්මයන් වහන්සේ අප තුලට ආවට පස්සේ அதே போலதான் பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள் வந்த பொழுது අපේ වියගහ නැමැති මේ ප්‍රශ්න ටික උන්වහන්සේ වත් කරලා எங்கள் இந்த நுகம் போல் இருக்கிற இந்த பிரச்சனைகளை அவர் எடுத்து போட்டுவிட்டு මෙන්න මේ රාජාලියාගේ තිබෙනා වූ ආකාරයේ සැහැල්ලු බව අපේ ජීවිතේට දෙන්න යනවා. அந்த கழுகுக்கு இருக்கிறதான அந்த ஒரு இலகுவான மெதுவான தன்மையை எங்களுக்கு கொடுக்க போகிறார். එතකොට අපේ ජීවිතය ඉතාමත් පහසු වෙන්න යනවා. எங்கள் வாழ்க்கையில் மிகவும் வாழ்க்கை இலகுவாக மாற போகிறது. එතකොට අපි දෙවියන් වහන්සේගේ සමූහයට එනකොට நாங்கள் தேவனுடைய சமூகத்துக்கு வரும் பொழுது අපේ තියෙන්නා වූ යම් කිසි කාරණයක් තිබේ නම් ඒක මෙම ස්ථානයේ තියන්න ඕනේ. எங்கள் வாழ்க்கையில் கூடாத காரியம் ஏதேனும் இருந்தால் அதை இந்த இடத்தில் வைக்க வேண்டும். මේක ආයි අපි අරගෙන යන්න හොඳ නැහැ. இதை திருப்பி நாங்கள் எடுத்துக்கொண்டு போக கூடாது. අපි ස්වාමින් වහන්සේට බාර දීලා උන්වහන්සේ මේ කියනවා ආත්මික නිදහස අපි අරගෙන යන්න අවශ්‍යයි. நாங்கள் அது கர்த்தருடைய பாதப்படியில் வைத்துக்கொண்டு அவர் சொல்கிற அந்த ஆவிக்குரிய விடுதலையை எடுத்துக்கொண்டு நாங்கள் போக வேண்டும். එහෙම නැත්නම් ඔබ හිතන්න එපා ඔබට නිකන් උණක් ආවා හෙම්බිරිසාවක් ආවට පස්සේ
நீங்கள் யோசிக்க கூடாது நீங்க உங்களுக்கு காய்ச்சல் வந்தால் தடுமல் வந்தால் දැක්කනේ මට මේ ආවා ප්‍රශ්නේ මගේ ආත්මයට වෙහෙස ආවා. பாத்தீங்களா என் ஆவிக்கு கஷ்டம் வந்து விட்டது சுமை வந்து விட்டது. ඒකට නිකන් අර සිද්ධාලප ටිකක් දාලා හුමාල ටිකක් කැල්ලුවා මේක හරියනවා. அது සිද්ධාලේප போட்டு ஆவி பிடித்தால் அது சரியாகிவிடும். ඒක ඔබ මේ යක්ෂයා විසින් නැත්තම් ඔබ විසින් යම්කිසි කාරණයක් ඔබගේ ආත්මික ජීවිත තුළට ඇතුල් කරගන්න යන්න එපා. அதை கொண்டு ஆவிக்கு ஒரு தேவையில்லாத காரியங்களை புகுத்தி கொள்ள வேண்டாம். ඒකින් ඔබ ආත්මිකව අධෛර්යමත් වෙන්න අවශ්‍ය නැහැ. அதற்கு நீங்கள் ஆவியின் ரீதியாக அதைரியப்பட தேவையில்லை. ශරීරයේ විවිධ රෝගයන් එන්න පුළුවන්. சரீரத்துக்கு அநேக நோய்கள் வரலாம். ඒක සාමාන්‍ය වෙලාවට ඒක බෙහෙත් ටිකක් බිව්වම හරියනවා. அது மருந்து கொஞ்சம் குடிச்சால் அது சரியாகிடும். නමුත් ඔබ ආත්මික ජීවිතයට ඒක දිනපතා ඔබ ඇතුල් කරගෙන නැහැ. මම දෙවියන් වහන්සේ තුලට ගියා මට සහනය නැහැ. කියන කොටස ඔබ මේකට සම්බන්ධ කරගන්න යන්න එපා. நாங்கள் அதை ஆவிக்கு எடுத்துக்கொண்டு நான் தேவனிடத்தில் போய்விட்டேன் ஆனாலும் எனக்கு ஒரு விடுதலை இல்லை என்று நீங்கள் ஆவிக்கு எடுத்தால் ඔබගේ ඒ වගේම තමයි ඔබගේ කරන රැකියාව නැත්නම් ඔබ යම්කිසි වෙහෙස වෙලා බර උස්සන රැකියාවක් නැත්නම් ඔබ මහන්සි වෙන කාරණයක් වුණත් මේ ආත්මික ජීවිතයට ඔබ ඇතුළත් කරගන්න එපා. நீங்கள் ஏதேனும் கஷ்டப்பட்டு செய்கிற ஒரு தொழிலோ பாரம் சுமக்கிற ஒரு தொழிலோ அந்த தொழில் ரீதியான விஷயங்களையும் நீங்கள் ஆவிக்கு எடுக்க வேண்டாம். ඒක පහසු කරගන්න ඔබගේ ප්‍රඥාවට දෙවියන් වහන්සේ කතා කරා. ඒ තුලින් ඔබට ඔබ ඒ කාර්යය පහසු කරගන්න පුළුවන්. அதை இலகுவாக்கி கொள்வதற்காக தேவன் உங்கள் ஆத்மாவுக்கு பேசுவார். ஏதோ ஒரு வழியை திறப்பார். அது வேற விஷயம். නමුත් ඒක ඔබ හැම වෙලේම ඔබ කල්පනා කරන්න එපා නෑ මට නිදහසක් නෑ මම මෙහෙමයි කියන ආත්මික ජීවිතය ඔබ දුර්වල කරගන්න එපා. அதை எப்பொழுதும் யோசித்து எனக்கு விடுதலை இல்லை எனக்கு நிம்மதி இல்லை என்று யோசித்து அதை ஆவிக்கு நீங்கள் எடுத்து அதைரியப்பட வேண்டாம். ආත්මික ජීවිතයේ තිබෙනා වූ රෝගයන් ඇවිල්ලා අපි ඉස්සලා බලපු කාරණයන්. ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிற நோய்கள் என்னவென்று நாங்கள் முதலில் பார்த்தோம். ඒක තමයි ඔබ අයින් කරගන්න ඕනේ. ඒක තමයි ස්වාමීන් වහන්සේගේ පාදපාමුල ඔබ තියන්න ඕනේ. அதை தான் நீங்கள் கர்த்தருடைய பாதப்படியில் வைக்க வேண்டும். ඒ වගේම තමයි මේ ශාරීරික සුවය இந்த சரீர ரீதியான சுகம் මේකත් බලපානවා මේක අපේ ආත්මික ජීවිතයට. இதுவும் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு அது ஒரு சம்பந்தமாக இருக்கிறது. සාමාන්‍යයෙන් ඔබ කන බොන එක ගැන ගත්තොත් நீங்கள் சாப்பிடும் குடிக்கும் விஷயங்களை பார்த்தால் ඔබ ඕනි එකයි නැති එකයි හැම එකම ඔබ කෑවොත් தேவையானது தேவையில்லாதது எல்லாவற்றையும் சாப்பிட்டால் ඔබට බඩේ අමාරු හැදෙනවා. வயிறு வலி வரும். නැත්නම් ඔබ දිගටම ඔහොම කණ්ඩ මොනවද වෙන්නේ? நெடுக அப்படியே சாப்பிட்டு கொண்டு போகும் பொழுது ඒක ෆැට් එකක් විදිහට ඔබට වෙනම ඇඟේ තැම්පත් වෙලා அது ஒரு கொழுப்பாக உடம்பில் தேங்கி விட்டு ඔබට ඒක වෙන කොලෙස්ටරෝල් ප්‍රෙෂර් වෙන ප්‍රශ්න වලට එන්න පුළුවන්. கொலஸ்ட்ரால் பிரஷர் அதே மாதிரி வேற நோய்கள் வரலாம். ඔබ යක්ෂයන් දුරු කරලා සභාවේ நீங்கள் பிசாசுகளை துரத்தி ඔබ රෝගයන් සුව කරලා நோய்களை சுகமாக்கி ඔබ විශාල කොටසක් සභාවේ කරලත් ඔබ ඒ විදිහට ඔබගේ මේ අනිත් කොටස ඔබ ඉන්නවනම් சபையில் பெரிய ஒரு அதிசயங்களை எல்லாம் செய்துவிட்டு உங்கள் சொந்த வாழ்க்கையில் அப்படியாப்பட்ட ஒரு வாழ்ந்தால் ඔබට දිය වැඩියාවට පස්සේ ඔබ එක්තැන් වෙනවා. சுகர் வந்த பிறகு நீங்கள் சீனி வியாதி வந்த பிறகு நீங்க ஒரு இடத்துல உட்கார்ந்து விடுவீங்க. ඒක ඔබට වේදනාවක්. அது ஒரு வேதனையாக එතකොට ඔබගේ ආත්මික ජීවිතේ මේක බලපානවා. இது ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு அது ஒரு பாதிப்பாக இருக்கும். ඒක තමයි ඒකත් ඒ නිසා අපි ශාරීරික සුවයත් අපි පවත්ව ගන්න අවශ්‍යයි. அதனால் சரீரத்தில் இருக்கிற அந்த சுகத்தையும் நாங்கள் அதை பார்த்து கொள்ள வேண்டும். මේ මනුෂ්‍යයා උදෙසා තමයි இந்த மனுஷனுக்காகத்தான் දෙවියන් වහන්සේ යේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ කුරුසෙටපත් උනේ. இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு போனார். එතකොට උන්වහන්සේ කොච්චර ප්‍රේම කරන්නේ නැද්ද මේ මනුස්සයාට උන්වහන්සේ කුරුසපත් වෙන තරමට. அவர் சிலுவையில் அறையும் படிக்கு எவ்வளவு அவர் அன்பு வைத்திருந்திருப்பார் இந்த மனுஷர் மேல். එතකොට මේ මානසික ශරීරය තුලින් තමයි උන්වහන්සේගේ කාර්යයන් අපි මේ ලෝකේ කරන්න ඉන්නේ. நாங்கள் இந்த சரீரம் மூலமாகத்தான் மாம்சத்தில் தான் இந்த உலகத்தில் அவருடைய காரியத்தை செய்ய நாங்கள் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். එතකොට මේක අපි විවිධ කාරණයන් කරනකොට කියන විනාශ කරගත්තොත් நாங்கள் சரியில்லாத காரியங்கள் மூலமாக இந்த சரீரத்தை உடலை நாங்கள் அழித்துக் கொண்டால் අපිට දෙවියන් වහන්සේගේ ආත්මික ගමන් කරන්නට අඩපණ වෙනවා මැදින් නවත්තන්නට වෙනවා. நாங்கள் கர்த்தருடைய அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில் நெடுக பயணம் செய்ய முடியாமல் நாங்கள் இடையில் நாங்கள் விழுந்து வைத்துக் கொள்ள முடியும். මේ ඊශ්‍රායල් ජනතාවත් මිසරේ ඉඳලා ඒ කාන්තාර ගමනේ ගමන් කරනකොට இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து பயணம் செல்கிற அந்த பயணத்தில் ඔවුන් කියනවා අපි මිසරේ හිටියනම් අපි මස් ටිකක් හරි කාලා මැරෙනවා.
நாங்கள் அந்த எகிப்திலிருந்து இருந்தால் நாங்கள் இறைச்சி சரி சாப்பிட்டு விட்டு நாங்கள் செத்து போயிருப்போம். මෝසෙස්ට කියන ওই කට්ටියත් එක්ක මට ප්‍රශ්නයක් නෙමෙයි තියෙන්නේ. மோசேயிடம் சொல்கிறாரு, உங்களோட எனக்கு இருக்கிற பிரச்சனை. අපිව මේ කාන්තාරයේ ගෙනල්ලා අපිට කණ්ඩ නැතුව තිබුණා වූ ස්වාමින් වහන්සේත් එක්ක තමයි අපිට මේ ගැටලුව තියෙන්නේ කියලා ඔවුන් කියනවා. இந்த பாலைவனத்தில் எங்களை நடத்தி கொண்டு போகிற தேவனோட தான் எங்களுக்கு பிரச்சனை இருக்கிறது என்று சொல்கிறார். ඔවුන් එහෙම කියලා උන්වහන්සේ අහසින් මන්නා සහ වටුව දුන්නාට පස්සේ வானத்தில் இருந்த அந்த மன்னாவையும் காடைகளையும் கொடுத்த பிறகு ඔවුන් පෙරේත කමට දැන් කියනවා අද හෙට දවසේ වෙනකන් ඉතුරු කරගන්න එපා, අද පමණට විතරක් ඔබ එකතු කරගන්න කියලා කිව්වත් நாளைக்கு சேர்த்துக்கொள்ள வேண்டாம், இந்த நாளில் மட்டும் இதை உபயோகிங்கள் என்று சொல்லியிருந்தாலும், ඔබ ඇති පමණ විතරක් ඔබ ගන්න කියලා කිව්වත් உங்களுக்கு தேவையான அளவை மாத்திரம் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லியிருந்தாலும் සමහර කට්ටිය කියලා ගොඩාක් එකතු කරගන්නවා. சிலர் போய் நிறைய மன்னாவை சேர்த்துக் கொள்வார்கள். ඒ වටුව දුන්නට පස්සේ ඕනවට වැඩිය මිනිස්සු කණ්ඩ කනවා. அந்த காடைகளை கொடுத்த பின்பு தேவைக்கும் அதிகமாக அந்த மனுஷர்கள் சாப்பிட துவங்கினார்கள். ඒ පෙරේතකම அது வந்து வெறி பிடித்ததனம். ඔවුන් ඒක දුන්න ප්‍රමාණයට එහා තියාගත්තට පස්සේ ඊළඟ දවසේ ඒක පණු ගහලා නරක වෙන ස්වභාවයක් අපිට ඒකේ දකින්න පුළුවන්. அது தேவைக்கு மிஞ்சின அந்த மண்ணா அடுத்த நாள் போகும் பொழுது அது கெட்டு போய்விடும். ඒ නිසා අපි හැමදේම ප්‍රමාණවත්ව ක්‍රමානුකූලව හරියාකාරව අපි අපේ ක්‍රමවේදයන් අපි ජීවත් වෙන මේ ලෝකේ උනත් හරියාකාරව අපි ජීවත් වෙන්න අවශ්‍යයි. நாங்கள் ஒரு ஒழுங்கின் கிரமமாக நாங்கள் சரியானதை மாத்திரம் நாங்கள் தெரிவு செய்து கொண்டு நாங்கள் சரியாக வாழ வேண்டும். ඒ ආහාර නැහැ කියලා උන්වහන්සේත් එක්ක ෆයිට් කරලා ආහාර අරගෙන නැති වෙච්ච මිනිස්සු විනාශ වුණා වූ මිනිස්සු ඉන්නවා. அந்த சாப்பாடு உணவு இல்லை என்று தேவனோடு சண்டை போட்டு அதை வாங்கி சாப்பிட்டு அழிந்து போன ஜனங்களும் இருக்கிறார்கள். බඩචාරිකම නවත් අඩු කරන්න ඕනේ. அந்த வெறிபிடித்தனத்தை குறைக்க வேண்டும். ඒ වගේම තමයි මේ මානසික ශරීරයේ නිරෝගීකමක් තියාගෙන மாம்சமான உடலில் ஆரோக்கியத்தையும் வைத்துக்கொண்டு ආත්මික ජීවිතයේ මේ කියනා වූ ශ්‍රීදාත්මයන් වහන්සේ තුල තිබෙනා වූ මේ නිරෝගීකම අපි අරගෙන ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் பரிசுத்த ஆவியானவரோடு இணைந்து அந்த கனிகளை நாங்கள் பெற்றுக்கொண்டு අපේ ආත්මික ජීවිතයේ තියෙනා වූ අපි 2 තිමෝති 3:1 ඉඳලා 15 වෙනකන් අපි කතා කරපු අපේ ජීවිතයේ තිබෙනා වූ රෝගයන් அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாங்கள் 2 தீமோத்தி 3 இலிருந்து 5 வரைக்கும் நாங்கள் வாசித்த அந்த நோய்களை நாங்கள் எடுத்து போட்டு ඒක අපි ඉවත් කරලා දාන්න අවශ්‍යයි. அதை எடுத்து போட வேண்டும். ඒක නැවත අපේ පිටිපස්සට අපි ලෝඩ් කරගන්නේ නැතුව அது எங்களுக்கு பாரமாக நாங்கள் சுமத்திக் கொள்ளாமல் අපේ වියගහ අපි මහන්සියෙන් වේදනාවෙන් ගැටලුවෙන් යන්නේ මේ තුලින් කියන එක අපිට තේරුම් ගන්නට ශුද්ධාත්මයන් වහන්සේ උගන්වනවා. இந்த நாங்கள் கஷ்டமாக நாங்கள் பாரம் சுமந்து கொண்டு போகிற அந்த நுகம் இதுதான் என்று பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு விளக்கப்படுத்துவார். එතකොට අපි එකින් එක අපි ඉවත් කරන්න අවශ්‍යයි. அது ஒன்றுக்கு ஒன்று நாங்கள் பார்த்து நாங்கள் அதை விளக்க வேண்டும். එහෙම නැතුව අපි මේක තියාගෙන ගියොත් අපි ආත්මිකවත් අපි ලෙඩ වෙනවා. நாங்கள் இதை வைத்துக்கொண்டு நாங்கள் அப்படியே போய் கொண்டிருந்தால் நாங்கள் ஆவிக்குரிய ரீதியாகவும் நாங்கள் சுகவீனப்பட்டு விடுவோம். ශුද්ධාත්මයන් වහන්සේ අප තුලට ඇවිල්ලා අපිට උගන්වන කාර්යයන් අපිට තේරුම් ගන්නට නැත්නම් ඉඩ දෙන්නත් බැරි වෙනවා. பரிசுத்த ஆவியானவருக்கு எங்களுக்கு கற்றுக்கொள்ள வழி இல்லாமல் போய்விடும். ඒ නිසා මේ වචනයට අනුව අපි ආත්මික ජීවිතයේ නිරෝගීකමත් ශාරීරික ජීවිතයේ නිරෝගීකමත් අපි දෙකම පවත්වගෙන நாங்கள் இந்த வார்த்தையின் படியே நாங்கள் ஆவிக்குரிய சுகத்தையும் மாம்சத்துக்குரிய சுகத்தையும் දෙකම එක හා සමානව තියාගෙන இந்த இரண்டையும் நாங்கள் சமமாக வைத்துக்கொண்டு අපි දිනපතා අපි හරියාකාර ක්‍රමවේදයන් නැත්නම් හරියාකාර දේවල් අපි තෝරගෙන අපි ජීවිතය ප්‍රගුණ කරගෙන அன்றன்றைக்கும் நாங்கள் வாழ்கிற வாழ்க்கையில் சரியானவற்றை நாங்கள் தெரிந்து கொண்டு අපි ගමන් කරොත් நாங்கள் நடந்து கொண்டு போனால் ශුද්ධාත්මයන් වහන්සේ අපි කෙනෙකුට මඟ පෙන්වයි. பரிசுத்த ஆவியானவர் எங்கள் ஒருவருக்கு எல்லாரையும் வழிநடத்தும்.